Hello friends, welcome to Gokul Thinkings. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பொட்டேட்டோ சீஸ் பால்ங்க. அதுக்கு தேவையான ஐட்டம் பார்த்துக்கலாம். வாங்க, நான் இருக்கிறத வச்சு தான் செய்றேன். பாருங்க, உருளைக்கிழங்கு ஒரு 3 போல வேக வச்சு இந்த மாதிரி மசிச்சு வச்சிருக்கேன். நல்லா மாவை வச்சுக்கோங்க. தேவையான ஐட்டம் பார்த்துக்கலாம். ஒரு துண்டு பிரெட் கிரம்ஸ் கொஞ்சம் போல, மிளகாய் தூளுங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் பச்சை மிளகாய் கூட ஆட் பண்ணிக்கலாம். இது குழந்தைங்க சாப்பிட்டா பல்லில் படாமல் இருக்குமேக்காக நான் எல்லாமே தூளை தான் எடுத்து வச்சுருக்கேன். மிளகாய் தூள், கரம் மசாலா 1 ஸ்பூன், 1/2 ஸ்பூன் போல் பெப்பர். இது வந்து ஹாட் அண்ட் ஸ்வீட் பவுடர். இது உங்களுக்கு வந்து ஸ்கிப் தான், வேணா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லாட்டி விட்டுருங்க. நிறைய பேர் வீட்டில் இருந்தால் அதை ஆட் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய எல்லாம் கிடைக்குது, இதெல்லாம் ஆட் பண்ணலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, கொஞ்சம் போல் பெருங்காயத்தூள். பாருங்கள், சீஸ் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. உள்ள பாலில் வைக்க நல்லாயிருக்கும். கார்ன்ஃப்ளவர் மாவு 2 ஸ்பூன் எடுத்துருக்கேங்க. அதே மாதிரி மைதா மாவு 1/2 ஸ்பூன், கொஞ்சம் போல் பெப்பர். இப்போ நம்ம ரெடி பண்ணிடலாம் வாங்க. உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா மாவாக இருக்கணுங்க, கட்டி கட்டியாக இருக்கக்கூடாது. இதுலேயும் நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த மசாலாஸ் எல்லாமே ஆட் பண்ணிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். நம்ம ப்ரெட்டு ஒரே ஒரு ப்ரெட் தான் எடுத்திருக்கேன். இதையும் ஆட் பண்ணிடலாம். வேணுங்கிறங்க வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாமே சேர்த்துக்கலாங்க. ஒரு குழந்தைங்க அது பல்லில் படும், சாப்பிட மாட்டாங்க. ஒரு குழந்தைங்களுக்கு டேஸ்ட் பிடிக்கும். அது உங்கள் குழந்தைக்கு எப்படியோ அந்த மாதிரி டேஸ்ட் பார்த்து பண்ணிக்கோங்க. என் குழந்தை சாப்பிடாதுங்க, அதனால நான் எல்லாமே பொடியாக ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதாங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஃபுல் சப்பாத்தி மாவு மாதிரி வரும், அந்த மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம அது கிரீஸ் பண்ணுறதுக்காக மாவு ரெடி பண்ணிக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கிறது சோள மாவு, மைதா மாவு, பெப்பர். இந்த இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் போல உப்பு, ரொம்ப தண்ணி இல்லாமல் ரொம்ப கெட்டியும் இல்லாமல் கொஞ்சம் மீடியமாக இது பண்ணிக்கலாம். கட்டி இல்லாமல் கலக்கிக்கோங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் போல் எண்ணெய் தடவிக்கோங்க. உருட்டிக்கோங்க. சப்பாத்தி மாவு நம்ம சின்னதாக உருண்டையாக விட்டோம்ல, உருட்டிட்டு நடுவில் நம்மளோட சீஸ் வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. இதே மாதிரி பாருங்க, கொஞ்சம் கூட ஓப்பன் இல்லை, எவ்வளோ நல்லா உருண்டை இருக்கு. இதே மாதிரி இந்த மாவு எல்லாத்தையும் நம்ம பால் பண்ணிடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் நல்லா உருட்டி வச்சுட்டேன். இப்போ நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு. பொறுமையாக குடிச்சிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏற்கனவே நம்ம உருளைக்கிழங்கு எப்படி வேக வச்சு தான் செஞ்சுருக்கோம், அதனால ஒன்றும் நீங்கள் இது பண்ண வேண்டாம். பாருங்கள், கலர் மாறிடுச்சு, கொஞ்சம் போல் கோல்டன் கலர். இந்த ஸ்டேஜ் நம்ம எடுத்துருவோம். பாருங்கள், எடுத்துடலாம். அதே மாதிரி மீத இருக்க பால்லாம் நம்ம இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பொட்டேட்டோ சீஸ் பால் ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோ நல்லா கிறிஸ்பியாக நல்லா பொன்னிறமாக வடைஞ்சிருக்கு பாருங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லாக்டவுன் டைமுக்கு குழந்தைங்களுக்கு நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க எங்கள் வீட்டுக்கு சீஸ் பொட்டேட்டோ பால் சாப்பிட்லாம். பார்த்தீங்களா, இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க.
அவங்க ரசித்து சாப்பிடுவாங்க. என் குழந்தைக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா. இதை விளையாடிக்கிட்டே சாப்பிட்ருவாங்க. சொல்ல வாங்க.